ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாகய சக்ஷுருமிலிதேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோரூபிணே हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पते गोपिका गोपिका कांता राधा कांता नमस्ते भक्तकांचन गौरांगी राधे स्वामी हरि रूपाणि श्रीदेवी हरिप्रिये वाञ्छकल्पत्राय कृप सिंधु एव स हरिनाम पावनीये वैष्णवीये नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। என் பேரு சிங்கார செல்வம். இதான் நான் பெரியவங்களுக்கு எடுக்கிறதுனால இது வரைக்கும் நான் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு 5வது சாப்டர் எடுக்க போறோம் நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோடது. இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா யாராவது? ஐநந்த தனுஜா கிங்கரம் பதிதம் மாம் விஷமே வாபுதோ கிருபயா தவ பாத பங்கஜ விததோ நிசத்ருஷம் விசிந்தயா. நந்த மகாராஜாவின் புதல்வனே கிருஷ்ணா, நான் உனது நிரந்தர சேவகன். எவ்வாறோ நான் பிறப்பு இறப்பு என்ற கடலில் விழுந்து விட்டேன். தயவு செய்து இதிலிருந்து என்னை கைதூக்கி உனது தாமரை பாதங்களில் ஒரு தூசியாக என்னை வைத்துக் கொள்ளும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரபுஜி உங்க டிவைஸ் செக் பண்ணுங்க, பயங்கர இரைச்சலா இருக்குது, நாய்ஸ் அதிகமா இருக்கு பேக்ரவுண்ட்ல. பிரபுஜி கரகரன் பிரபு, உங்களோட 2 டிவைஸ்ல கனெக்ட் ஆயிருக்கீங்கல்ல, அந்த ஒரு டிவைஸோட மைக்ரோஃபோன் ஆஃப் பண்ணுங்க. ஒரு நிமிஷம். இல்ல ஒண்ணு ஆஃப்ல தான் இருக்கு. இல்ல அந்த கீழ மைக்க சொல்லல, மேல இருக்கு பாருங்க, ரெக்கார்டிங் வருது இல்லையா, அதுக்கு பக்கத்துல ஒரு மைக்ரோஃபோன் வருது இல்லையா, அத வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்ப இந்த சவுண்ட் வராது. ரெக்கார்டிங் மைக்ரோஃபோன் எல்லாம் ஆஃப்ல தான் மாத்தாச்சு இருக்கு. இருங்க நான் ஃபேன் ஆஃப் பண்ணேன். பிரபு, அந்த இன்னொரு டிவைஸ் இருக்கு இல்லையா, அங்க வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, you go to that Krishna, just pause recording, don't stop, just pause பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ராம் நமஸ்காரம். எனக்கு இந்த வீடியோ ஆன் பண்ண முடியல, கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. ஜஸ்ட் வந்து போகுது, அதனால என்ன ஆன் பண்ண முடியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ஒரு 1/2 hour மட்டும் நான் இந்த பகவானோட சைத்தன்ய மகாபிரபுவோட ஒரு ஸ்டோரி சொல்லிடுறேன். சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நம்ம வந்து செக்ஷன் உள்ள போகலாம். ஏன்னா சின்ன சாப்பிட்டனால கொஞ்சம் ஒரு 1/2 hour டைம் எடுத்துக்கலாம். இல்லை இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பகவானை பத்தி நம்ம முதல்ல கிருஷ்ண பகவானை பத்தி நான் சொல்லிடுறேன். அவர் வந்து இப்ப ஆரம்பம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு எந்தெந்த இடத்துல அவர் எந்தெந்த புராணத்துல எங்கெங்க சொல்லியிருக்காங்கன்றத முதல்ல காமிச்சிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து உள்ள அவருடைய ஸ்டோரி பத்தி படிப்போம். இப்போ இந்த ஸ்ரீமத் பாகவத்துல வந்து பாத்தீங்கன்னா 11.5:22 வந்து அதுல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்க பாத்தீங்கன்னா, கலியுகத்தில் சிறந்த புத்திமான்கள் சதா கிருஷ்ண நாமங்களை பாடிக்கொண்டு இருக்கும் பகவானின் அவதாரத்தை சைத்தன்ய பிரபு கீர்த்தனை என்ற யுகத்திலே பூஜிக்கிறார். அவரது வர்ணம் கருமேல் என்றாலும் அவர் கிருஷ்ணரே ஆவார். அவர் நமது சகாக்களின் தேவர்களும் ஆயுதங்களாகவும் அந்தரங்க தோழர்களாகவும் கூடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஸ்ரீமத் பாகவதத்துல பாத்தீங்கன்னா 11வது அத்தியாய காண்டத்துல வந்து 5வது அத்தியாயத்துல 32வது ஸ்லோகத்துல இத பகவானை பத்தி சைத்தன்ய மகா பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஷ்ணு சரநாமத்துல வந்து பாத்தீங்கன்னா 92வது சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது ஸ்வர்வ வர்ணம், அவர் பொன்னிறமா இருப்பாரு. நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிருக்கோம். இதை டீட்டெயிலா நான் சொல்றேன். இது 2வது இந்த இதுல வந்து சொல்றாங்க. இதுல அப்புறம் கருட புராணத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா
கலியுகத்துல முதல் பகுதியில நான் பூர்ணமாக ஆன்மீக உருவில் நவதீப், அதாவது நவதீப்ன்றது பகவானோட பிறந்த இடம் இது. அந்த இதுல ஒன்றான மாயாப்பூரில லட்சுமி மாதாவுக்கும் மகனாக தோன்றுவேன் அப்படின்றத கருட புராணத்திலையும் சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதுலயே வந்து கருட புராணிலேயே வந்து கலியுகத்து துவக்கத்தில் முழுமுறு கடவுள் பொன்னிறமான உடையவர் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியின், அதாவது லக்ஷ்மி தேவியின் கணவராகவும் பகவான் ஜெகநாதரே வசிக்கும் இடத்தில் அருகில் வசிப்பார் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவரு பூரி பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல வசிப்பாருன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து கருட புராணத்துல வராங்க. இதன்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவதரித்த போது அவருடைய நித்திய துணைவியான ஸ்ரீமதி லட்சுமி பிரியாவை மணந்தார். பின் அவரது 24வது வயதில் சன்னியாசி மேற்கொண்டார் அப்படின்னா. ஏன்னா அவர் வாழ்ந்ததே மொத்தமே வந்து 48 வருஷம் தான் வாழ்ந்திருக்காரு. சன்னியாசி வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசி வந்து 24ல அவர் மேற்கொண்டிருக்காருங்க. அதன் பிறகு அவர் பகவான் ஜெகநாத்தின் புனித ஸ்தலமான ஜெகநாத் பூரியில ஒரிசால இருக்குங்க. அந்த இடத்துல அங்க வந்து பகவானை வந்து அங்க வந்து வசிச்சிருக்காருங்க அப்படின்றத அந்த கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நரசிம்ம புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து இது பாத்தீங்கன்னா இதை முழுமுறு கடவுள் வந்து சத்தியுகத்துல வந்து பாதி மனிதனும் பாதி சிங்க உருவிலும் அவதரித்தார். அப்பொழுது சைத்தன்யராக குருவாக பாதித்த பயங்கர நோயை குணப்படுத்தினார். திராயுகத்துல வந்து ஸ்ரீ ராமராகவும் அவதரித்தார். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் சக்தி யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் வந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து திரேதாயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ராமரா அவதரித்திருக்கார் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்புறம் ராவணை வென்றார். துவாரபத்தில் இருந்த இவர் யாரு பூமியின் பாரத்தை குறைந்து வர்ஜித்து உள்ள கோபுலங்களை காப்பாற்றினாரோ அவரே கலியுகத்தில் பகவான் ஸ்ரீ சைத்தன்யராக தோன்றி பொன்னிறமான் உடையளவாக பகவானின் புனித நாமங்களை துதிப்பது பேரன்பம் அடைவார் அப்படின்றத சொல்றாங்க இந்த நரசிம்ம புராணத்துல. அது பத்ம புராணத்திலையும் பாத்தீங்கன்னா கலியுகத்தில் முழுமுருகளின் தங்க திருமேனியும் எல்லாம் எல்லா இடத்துலயும் எல்லா புராணத்திலையும் பாத்தீங்கன்னா நான் ஒரு 12 புராணம் எடுத்திருக்கேன் நான். இதுல அந்த 12 பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே இதுதான் சொல்றாங்க. அவருடைய கலர் கோல்டு கலர். ஏன்னா அது இன்னும் விளக்கமா சொல்ல வரேன்ல. திருமேனி உடையவராக கங்கை நதிக்கரையில் மிக அழகிய இடத்தில் நான் சச்சி தேவியின் மகனாக தோன்றுவேன் அப்படின்றது பகவான் வந்து பத்ம புராணத்திலையும் சொல்லியிருக்காருங்க. அப்புறம் வந்து நரத புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவானின் பக்தன் என்ற உருவில் என்னை மறைத்து கொண்டு கலியுகத்தில் நான் எல்லா உலகங்களையும் அனைவரும் ரசிப்பேன் அப்படின்றத அவர் சொல்ல வர்றாருங்க. அப்புறம் ஓ தேவரே, நீங்கள் கலியுகத்தில் பூமியில் தோன்றவர்கள் ஏன்னா கீர்த்தனையும் வந்து அவருடைய கருணை தான். கருணை 2 தான் வந்து ஆயுதமா கொண்டு வந்திருக்காரு. இது இன்னும் நம்ம படிக்கலாம். இது ஒரு சின்ன இதை நீங்க அப்புறம் கூட நீங்க ஸ்லைட்ல பாத்துக்கலாங்க. 7வது வந்து பரிசு புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து தவ முனிவரே, கலியுகத்தில் ஒவ்வொருவரும் என்னுடைய உன்னத சன்னியாசி ரூபத்தை காண்பவர். நான் உன்னத பரவசத்தில் ஆனந்த கண்ணீர் வடிப்பதையும் வைபூசச்சுரையும் காண்பார். பகவான் சைத்தன்ய கிருஷ்ண ராமங்களை பாடி ஆடி கீர்த்தனம் பண்ணும் பொழுது ஆனந்த பரவச கடலை முழுகுவார். அவர் பகவானிடம் பிரிந்த துயரத்தில் வாடினார். பக்தி பரவசத்தில் பகவானிடம் பக்தி பிரமையே அறிகுறியில் கண்ணீர் பெறுதல், குரல் தாழ்தல், மயிர்கூச்சல் சிறிதல் போன்றவற்றையும் வெளிப்படுத்துவார் அப்படின்றத இந்த பிராணத்திலையும் சொல்றாங்க. வாயு பிராணத்திலையும் இதே மாதிரிதான் சொல்லிருக்காங்க. பௌர்ணமி தினம் அவர் வந்து பிறந்தது பாத்தீங்கன்னா பௌர்ணமி தினத்துல, அதாவது கிரகம், அதாவது சந்திர கிரகணம் வந்து அன்னைக்குதான் அவரு ஈடிதான் அவர் பிறக்கிறாருங்க. அது அதான் பௌர்ணமி தினம் பல்குண மாதம் பங்குனி நட்சத்திரத்துல நான் பொன்னிறம் மேனியில் புரித்து சச்சா மாதான கர்ப்பத்தில் தோற்றுவிக்கப்படும் அவரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாயு புராணத்திலையும் சொல்ல வராங்க. இது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மத்தியஸ்த புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா கலியுகத்தில் நான் பொன்னிறம் மேனியுடன் உடனாகவும் நான் உயரமானவரும் தலை மகிழும் இருப்பேன். நான் அவதரிக்கும் இடம் 3 நதிகளும் சங்கமாகும் இடம் அப்படின்ற. ஏன்னா கங்கா தேவி வந்து இது அதோட ஸ்டோரி நான் பின்னாடி சொல்ல வரேன். ஏன்னா கங்கா தேவி வந்து பாத்தீங்கன்னா வந்து 9 வழியா அந்த இடத்துல வந்து பிரிவாங்க. அங்க வந்து அந்த இடத்துல வந்து அதுதான் நவதீப்னு சொல்லுவாங்க. ஏன்னா நவதீப்ன்ற போது 9 இடம் 9 தீவா அந்த இடத்துல பிரிகிற இடம். இந்த இடத்துல வந்து 3வது நதியில் சங்கம் இடத்துலதான் அவர் வந்து பகவான் வருவார்ன்றத அந்த புராணத்திலேயே அப்பவே அது சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். இதுல வந்து 10வது கந்த புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா உள்ள கிருஷ்ணராகவும் வெளியே வந்து தங்க உருவில் என்னுடைய சகாக்களின் சேவரையாக ஆயுதங்கள் மற்றும் அந்தரங்க சகாக்களின் குழு வீட்டிற்கும் நான் சச் தேவியின் வந்து கர்ப்பகத்தில் தோன்றி ஒரு மனித உருவை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்றது கந்த புராணத்துல சொல்லியிருக்காங்க. விடக உபநிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இதேதான் வந்து 3.3ல சொல்லியிருக்காங்க. பிரம்மத்தின் மூலமும் பொன்னிற உருவத்தை உடையவனாக பகவானின் யாரை ஒருவர் உணர்கிறாரோ அவர் மிக உன்னத அறிவை அடைகிறார். மேலும் அவர் பாவ புண்ணிய செயல்களை கடந்து உலக பிணைப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு பகவான் ஆன்மீகத்தை அடைகிறார் அப்படின்றத இந்த 11 ஸ்லோகம், இந்த 16 மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா 18 பிராணங்களையும் இருக்காது அவரை பத்தி. நம்ம இதுல வந்து நான் ஒரு 11ல மட்டும் எடுத்திருக்கேன். இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி அவர் வந்து அவரு
வருதுங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரு 6 நாள் முன்னாடியே நம்ம வந்து எல்லாமே எல்லா கோவிலையும் சரி, நம்ம பெங்காலையும் சரி, நம்ம இஸ்கான்லயும் சரி ரொம்ப சிறப்பா இது பண்ணுவாங்க. இதுல என்ன பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து இவரு இப்போ நம்ம பகவான் இப்ப ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சுறேன். பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, இவரு அதாவது எவ்வளோ இதெல்லாம் பண்ணிருக்காரு. லீலைலாம் எடுத்திருக்காருங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு இப்ப கடல்ல வர அலைகள் எவ்வளவு இது பார்த்தீங்களா? அது மாரி எண்ணவே முடியாதுங்களே. அது மாதிரி வந்து பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய அவதாரங்கள் எடுத்திருக்காரு. கணக்கில் அடங்காத அவருங்க அந்த கடல் அலைகள் மூலம் நெறைய அவதாரம் எடுத்திருக்காருங்க. அதுக்கு விளக்கம்னு சொல்லப்போனா பார்த்தீங்கன்னா, இது இப்ப நம்ம வந்து அவதாரத்துல இருந்து 10 அவதாரம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? நம்ம பார்த்ததுல இருந்து தச அவதாரம்னு சொல்லிட்டு பகவான வந்து நம்ம சொல்லுவோம். நம்ம 10 அவதாரம் தான் நமக்கு தெரிஞ்சு நம்ம பேசுவோம் இல்லைங்களா? ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, அவரு நெறைய அவதாரம் எடுத்திருக்காருங்க. இப்ப வந்து மோகினி அவதாரம் எடுத்திருக்காருங்க. அப்புறம் வந்து சொல்லப்போனா நெறைய சொல்லிக்கிட்டே போலாம். அந்த மாரி அவதாரம்லாம் நெறைய எடுத்திருக்காங்க. வியாசர் அவதாரம் கூட எடுத்திருக்காரு. வியாசரும் அவருடைய அம்சம் தான் அது மாரி. அது மாரி நெறைய அவதாரம் எடுத்திருக்காருங்க. அதுல வந்து இது சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுத்திருக்காருங்க. இந்த அவதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா, இதுலயே வந்து 6 விதமான அவதாரங்கள் நமக்கு பிரிச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவதாரம் வந்து குண அவதாரம்னு சொல்லுவாங்க. குண அவதாரம். அப்புறம் கால அப்படி அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சக்தி ஆவேச அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் 4வது வந்து ஹம்சம் சொல்லுவாங்க. 5வது வந்து பாத்தீங்கன்னா மன்வேந்திர அவதாரம் சொல்லுவாங்க. இந்த 6வது அவதாரம் பாத்தீங்கன்னா அது ரகசியமான அவதாரம். ரகசிய அவதாரம்னு சொல்லுவாங்க. இந்த அவதாரத்துல தான் பகவான் வந்து நம்ம கௌர பூர்ணிமா இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த அவதாரம் எடுப்பாங்க. ஏன்னா இந்த அவதாரத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம எடுப்பாங்க. ஏன்னா வந்து இது வந்து ரகசியமான அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது சக்தி அவதாரம் சொல்றது பாத்தீங்கன்னா அம்சாவதாரம் முதல் சொல்லிடுறேன். இந்த அம்சாவதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த என்ன சொல்வதுன்னா சக்தி அவதாரம் வந்து இந்த மச்ச அவதாரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? மச்ச அவதாரம் வந்து கூர்ம அவதாரம். இந்த 2 அவதாரமும் பாத்தீங்கன்னா இது வந்து அம்சம். பகவானுக்கிட்ட இருந்து கொஞ்சம் போலதான் அந்த சக்தி வரும். அவங்க வந்து கொஞ்சம் போலதான் அந்த அம்சம் எடுத்து தான் பகவான் வந்து 2 பேரும் அவதாரம் எடுத்திருக்காங்க. இது மச்ச அவதாரமும் சரி, கூர்ம அவதாரமும் சரிங்க. ஏன்னா வந்து அந்த 5வது அவதாரம் சொல்றது அது வந்து சக்தி ஆவேச அவதாரம். அது வந்து பாத்தீங்கன்னா பலராமனுடைய பரசுராமன் அவதாரம். அவர் தான் வந்து ரொம்ப வீரம் தொழிஞ்ச பயங்கரமான அவதாரம் அவர் சொல்லியிருக்காருங்க. வீரம் அந்த இது பாத்தீங்கன்னா ராமர் பிரான் வந்து தோன்ற பிறகு அவருடைய சக்தி எல்லாம் பகவானுக்கு ராமபிரான் கொடுத்துட்டு அவர் வந்து இமயமலை அவர் போய் சேர்ந்ததாருங்க. அந்த சக்தி எல்லாம் அது வந்து சக்தி ஆவேச அவதாரம் சொல்லுவாங்க. ராமபிரானும் சரிங்க, நம்ம நரசிம்ம அவதாரம் இவங்க 2 பேருமே வந்து பூர்ண அவதாரம் சொல்லுவாங்க. பூர்ண அவதாரமா சொல்ல வராங்க. இந்த நம்ம இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து முழு நம்ம வந்து முதன்மை கடவுள் நம்ம வந்து பகவான் விஷ்ணு, நம்ம கிருஷ்ண பகவான் தான் நம்ம சொல்றோங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா 4 யுகங்கள் சேர்ந்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 32 லட்சம் வருஷம் வரும் பாத்தீங்களா? அந்த வருஷம் அந்த கலியுகெல்லாம் சேர்த்து சொல்ல வரேன். இந்த 4 யுகங்களும் சேர்த்து வரும் பாத்தீங்களா? அந்த 32 லட்சம் கோடி வரும். அது வருஷம் வரும். அந்த வருஷத்துல ஒரே ஒருவர் தான் ஜனனம் பண்ணுவார். அவர் தான் வந்து முழு கடவுள் நம்ம பகவான் கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணர்கிட்ட இருந்து வந்த எல்லாம் ஒரு விதமா தான் இந்த 6 அம்சமா வந்து இது மாதிரி வந்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் ரகசியமான அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகவான் சைத்தன்ய பகவான் தாங்க இது. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அவர் தோன்றதே வந்து பாத்தீங்கன்னா அவர் எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னா நம்ம வந்து இப்போ அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடலாம். இப்ப வந்து கலியுகத்துல ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா இந்த பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல பிராமணனே வந்து பாத்தீங்கன்னா பிராமின் வந்து மீன் சாப்பிடுவாங்க, ஆடு எல்லாம் வெட்டுவாங்க, மாடு வெட்டுவாங்க. வெட்டி அந்த ரத்தத்தை எடுத்து அது பகவானுக்கு அபிஷேகமும் பண்ணி அதுல பிரசாதமா சாப்பிட்டுட்டாங்க. அந்த அவருடைய காலகட்டத்துல அந்த மாதிரி இருந்திருக்காங்க. சோ இது மாதிரி பிராமணரே அந்த மாதிரி ஆன பிறகுதான் வந்து இது ரொம்ப மோசமா இருக்காங்க தான் பகவான் வந்து இந்த அவதாரம் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. இதுல வந்து இப்ப அந்த அவதாரம் எடுக்கிறதுக்கு அந்த அந்த அது மாதிரி ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் உட்காந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மனசுலயே தொட்டு பாருங்களேன். நம்ம வந்து எல்லாரும் பொய் பேசுறதும் சரி, ஏதாவது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசியிருப்போம். 2வது வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து யோக்கியமா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு காலகட்டத்துல வந்து நம்ம வந்து ரசோ குணத்திலயும் சரி, தமஸ் குணத்திலயும் போவோம். கண்டிப்பா போவோம். எல்லாரும் சான்ஸ் இருக்கு. யாருமே ஒருத்தரும் உண்மையா இருக்கவே முடியாது. ஏன்னா எல்லார் மனசுலயும் வந்து பாத்தீங்கன்னா இதயத்துல வந்து இரணிகசிபும் இருக்காங்க,
ராவணன் இருப்பாங்க. இரணிகசிப்புன்னா யாரு? அவர் வந்து பாத்தீங்கன்னா இரணிகசிப்பு பேர்லயே பாருங்க, பேர் வந்து இரணியன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் தான் செல்வம் தான் சொல்லுவாங்க. கசிப்பு வந்து பாத்தீங்கன்னா அவரு சுகமான மெத்தட். ஏன்னா அது பணம் தான் முக்கியம். இரணிகசிப்போட பேரே வந்து பணம் தான் இருக்கு. அதே மாதிரி ராவணன் பாருங்க, மத்தவங்கள அள வச்சு பாக்குறதுன்னா அவங்களுக்கு உடம்பே ராவனோட குணம். ஏன்னா எல்லார் இதயத்திலயும் வந்து கம்ப்ளீட் எல்லா விதத்திலும் வந்து கண்டிப்பா இந்த எண்ணம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம பகவான் வந்து நம்ம இதயத்துல வருவார்? நம்ம என்னதான் பக்தி தோண்டி பண்ணாலும் சரிங்க, கண்டிப்பா நமக்கு வந்து இந்த கலியுகத்துல இது மாதிரி இருக்கு. எல்லார் மனசுலயும் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் எப்படி நம்ம இது பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து அதுக்காக பாரத போர் கொண்டு வந்து 10 பாரத போர் கொண்டு வந்தா கூட இந்த உலகத்துல யாருமே அது திருத்த முடியாது. ஏன்னா எல்லாரையும் பாத்தீங்கன்னா அப்படி பகவான் வந்து திருப்பி அவதாரம் எடுத்தாருன்னா எல்லாரையும் வெட்டணும். எல்லாம் வெட்டினாதான் வந்து அவங்க எல்லாம் ஏன்னா எல்லார் மனசுலையும் பண ஆசை இருக்கு. கண்டிப்பா வந்து அடுத்தவங்களுக்கு புறம் பேசுவாங்க. ஏன்னா அந்த யுகத்துல வந்து அந்த மாதிரி எல்லாம் யாருமே கடந்தது. ஆனா கலியுகத்துல இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூபத்துல வந்து நம்ம வந்து கருணையும் சரி கொண்டு வந்துட்டு கீர்த்தனையும் கொண்டு வந்துருக்காரு. இதை வச்சு இவங்க வந்து நம்மள இது பண்ணலாம் அப்படின்னு தான் மக்களை வந்து கொண்டு வரலாம், வழி கொண்டு வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை கூட பாத்தீங்கன்னா இந்த நம்மளுடைய இவருடைய லீலையை வந்து தெரிஞ்சுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து மோட்சம் தான் அப்படின்றத உன்னோட சொல்றேன். ஏன்னா இது இவர் வந்து ரகசியமான அவதாரம் தான் இவங்க சொல்ல வராங்க. இந்த அவதாரத்தை வந்து பங்கு கொள்றதுக்காகவே சிவபெருமானும் சரிங்க, பார்வதி தேவியும் சரிங்க, கங்கா தேவி, அப்புறம் நம்ம இவரு பிரம்மா, இவங்க பிரம்மா, அப்புறம் வந்து இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா உங்க லீலையில நான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிருக்காங்க. இப்ப இந்த இந்த அவதாரத்தோட இது பாத்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைட்லயே வந்து இந்த அவதாரத்தில் பகவான் துஷ்டர்களையும் கொள்வதில்லை, மாறாக தனது காரணமற்ற கருணை மூலம் அவர்களை விடுவிக்கிறார் அப்படின்றத எதுல சொல்லியிருக்காங்க பாருங்க, ஸ்ரீமத் பகவத்கீதையில வந்து உண்மை ஒரு 4.8 வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் பிறக்கும் போதே பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது அந்த சந்திர கிரகணம் வந்த பிறகுதான் அன்னைக்குதான் வந்து ஒரு இதா இருக்கும்போது அந்த வேப்ப மரத்துக்கு கீழே வந்து அவர் பிறந்தவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த பேர் வந்ததுங்க. இன்னும் அது விளக்கமா நான் ஒண்ணு சொல்ல வரேன், இப்பயே சொல்லிட்டாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பகவான் வந்து பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொன்னிறமா இருப்பாருன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிடுறேன். இது வந்து ஏன்னா வந்து ராதா ராணி வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து 8 வயசுல இருக்கும்போது யசோத தாய் வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிருக்கும்போது அந்த இடத்துல வந்து போயிருக்கும்போது அப்போ வந்து யசோத தாய் என்ன சொல்லியிருக்காங்க, ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து வியாசர் வந்து பாத்தீங்கன்னா வியாச பகவான் வந்து சாரி துர்வாச முனிவர் வந்து ஒரு 3 பேருக்கு தான் வரம் கொடுத்திருக்காரு. என்ன வரம் கொடுத்திருக்காரு பாத்தீங்கன்னா ராதா ராணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செய்யற சமையல் நாளைக்கு செய்ய மாட்டாங்க, மறுநாள் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு டிஃப்ரெண்ட் சொல்லுவாங்க. இன்னைக்கு செஞ்சதை வந்து மறுநாளும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அது ஒரு வரம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி குந்தி தேவிக்கும் வரம் கொடுத்திருக்காங்க. 2வது திரௌபதிக்கும் வரம் கொடுத்திருக்காரு யாரு, துர்வாச முனிகள். சோ அந்த இதனால வந்து இவங்க என்ன பண்றாங்க, யசோத தாய் வந்து நீ வந்து இன்னைக்கு வந்து சமையல் பண்ணுங்க, அப்படியே ஸ்வீட் எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட உடனே ராதா ராணி ராதிகாவும் என்ன பண்றாங்க, அழகா ஸ்வீட் எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் பலகாரம் பண்றாங்க. அப்போ வந்து யசோதா தாய் சொல்றாங்க, நீதான் நம்ம வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு மருமகன் சொல்லிட்டு. ஏன்னா அந்த காலத்துல வந்து அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால நம்ம பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா கையில மஞ்சள் தடவி விடுவாங்க. தடவி விட்டுட்டு கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சங்கு மாதிரி ஒரு வளையல் மாதிரி போட்டு விடுவாங்க. அது பண்ணாவே வந்து நிச்சயதாமலான மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மஞ்சள் தள்ளி போன உடனே போகும்போது சரி ரொம்ப இதா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அழிந்த உடனே பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா வந்து அந்த அந்த குழந்தை வந்து ஃபுல்லா வந்து மஞ்சள் அப்ப அந்த இடத்துல பசங்க இதெல்லாம் வந்து ஒரே பாத்தீங்கன்னா ஒரே பசங்க ஜாலியா விளையாட்டு சந்தோஷமா விளையாடுறாங்க. ஏன்னா ரொம்ப அந்த கிருஷ்ண பகவான் அங்க வர்றாரு. பார்த்துட்டு இவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க. இவரு என்ன பண்றாங்க, தண்ணி கலரா கையை விட்டு பார்த்தோம்னா கையெல்லாம் இந்த கையெல்லாம் அப்படியே ஜாலியா சந்தோஷமா எல்லா ஜீவராசியும் ரொம்ப ஜாலியா விளையாடுவாங்க. அந்த நேரத்தில் ராதா வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா தெரியுமா இருக்கேன் இதுக்கே நீங்க சொல்றீங்களே, நான் உங்களுடைய பக்தன். அதாவது நான் எல்லாருக்கும் தெரியும்
ஏன்னா வந்து பகவானுடைய பக்தர் யார், ஃபர்ஸ்ட் பக்தர் யாருன்னா நம்மளோட ராதாராணி தான் சொல்லுவாங்க. அவங்க இதுக்கே நான் எவ்வளோ ஒரு நேரம் நான் வந்து அட்டன் பண்ணி இது பண்ணி நான் சந்தோஷப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்பதான் இவங்க பகவான் சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அப்புறம் பகவான் நினைப்பாங்க, இவங்க ராதாராணி வந்து இந்த விஷயத்துக்கு இவ்வளவு சந்தோஷமா இது பண்றாங்க, சரி இவங்களுடைய அதே இதுல வந்து இவங்களுடைய அம்சமே வந்து என்னுடைய அம்சம் சேர்ந்துதான் வந்து பகவானை வந்து பகவான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணி சொல்லிடுவாங்க. அவங்க போய் நான் கேட்டுக்கிறேன். அதனாலதான் வந்து கலியுகத்துல உன்னுடைய அம்சமாகவும் என்னுடைய இதை வந்து ரெண்டு சேர்ந்து நம்ம வந்து கலியுகத்தை பிறந்தோம் அப்படின்றதே கிருஷ்ண பகவான் சொல்றாங்க. இதுதான் வந்து சைத்தன்ய இந்த பல்வேறு அவதாரங்களை ஆனால் சைத்தன்ய மகாபிரபு போன்ற கருணை மண்டலம் தன்மையும் அவர்களால் யாரிடமும் இருக்கவில்லை. ராதாகிருஷ்ணரின் தன்மையை அறியப்படும் கட்டி கொண்ட மகிழ்ச்சி அந்த ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதாவது கௌரவ பூர்ணிமா 28ஆம் தேதி நம்ம ஹரே கிருஷ்ண பிரபுஜி, கொஞ்சம் ஹெட்செட் சேஞ்ச் பண்ண முடியுமா பிரபு? பயங்கர நாய்ஸ் இதா இருக்கு. இல்ல ஒரு ஆஃப் பண்ண சொல்லிடுறேன் கிரண். இது பயங்கர இரைச்சலா இருக்கு, கேட்கவே முடியல. இப்போ கிளியரா இருக்கு. இப்போ கிளியரா இருக்கு. ஒண்ணு வச்சே ஆபரேட் பண்ணுங்க பிரபு, ஏன்னா சுத்தமா ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. இப்போ கிளியரா கேக்குதா பிரபு? இப்போ கேக்குது பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்போ கிளியர் கேக்குதுல? சரி, ஓகே. இப்போ ஸ்ரீமத் பாகவத்துல பாத்தீங்கன்னா 5.32 வந்து இதேதான் சொல்றாங்க. இது வந்து கலியுகத்தில் சிறந்த புத்திமான் சதா கிருஷ்ணருடைய நாமங்களையும் கொண்டிருக்கும் பகவானின் அவதாரங்கள் ஸ்ரீ சைத்தன்ய பகவத் கீர்த்தனை என்ற யாகத்தை பூஜிக்கிறார். அவரது வர்ணமும் கருமையார் என்றாலும் அவர் கிருஷ்ணர் ஆவார். அவர் தனது சகாக்களையும் சேவர்களையும் ஆயுதங்களாகவும் அந்தரங்கத்தோடும் இது முன்னாடி நம்ம படிச்சிருக்கோம். இது அதோட ஸ்லைடு பார்த்துக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ சிவபெருமானை பத்தி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிடுறேன். ஏன்னா சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவியும் வந்து இந்த லீலையில கலந்துக்கணும்னு சொல்லுவாங்க, சிவபெருமானும் கலந்துக்கணும்னு சொல்லுவாங்க, கங்கா தேவியும் அப்புறம் வந்து பிரம்மதேவனும் இவங்களும் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி ரொம்ப இது பண்ணுவாங்க. இப்போ வந்து சிவபெருமான் வந்து நான் இந்த இதுல சொல்ல வரேன். ஏன்னா இந்த சைட்ல ஒரு படம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்க. இது வந்து அன்னப்பறவையில வந்து இது வந்து பகவான் வந்து சிவபெருமான் வந்து அதுல காட்சி கொடுப்பாருங்க. இது எதுக்குன்னா வந்து பாத்தீங்கன்னா நாரதர் முனி வந்து இப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து குழந்தையா பிறந்திருக்காருங்க. அந்த யுகத்துல பிறந்திருக்காருங்க. அப்போ நாரத முனி வந்து பார்த்துட்டு அதை வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு வந்து யாருக்கிட்ட பிரம்மதேவர்கிட்ட சொல்லுவாருங்க. சொன்ன உடனே பிரம்மதேவர் என்ன பண்றாரு, சரி அப்படியா, ஐயோ நான் போய் முதல்ல போய் பார்க்கணும் அவர் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா ரசிச்சு சொல்லுவாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பகவான் வந்து பிறந்திருக்காருங்க. நம்ம போய் நான் பார்த்துட்டு வந்தேன், அவ்வளவு அழகா இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுங்க. ஏன்னா வந்து அது ரொம்ப வர்ணனையா சொல்லுவாங்க. அது இவர் உடனே என்ன பண்ண, பிரம்மதேவர் வந்து அவருடைய அன்னப்பறவை வாகனத்துல அவர் கிளம்பி போறாருங்க. அந்த இடத்துல இவரு சிவபெருமான் வந்து இவரை மடக்கி கேட்கிறாரு, நீ எங்க போற பிரம்மா அப்படின்னு கேட்ட உடனே நால்முக பிரம்மா எங்க போறீங்க அப்படின்னு, இல்ல நான் வந்து இது மாதிரி பகவான் வந்து கிருஷ்ண பகவான் பிறந்திருக்காருங்க, நான் போய் பார்க்கணும், அவ்வளவு அழகா இருக்காரு, பியூட்டியா இருக்காரு அப்படின்னு இவரும் சிவபெருமான் சொல்றாரு. அப்போ நானும் வந்து பார்க்கணும், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போறாங்க. ஆனா அன்னப்பறவையில போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா போறாரு அவருக்கு பிரம்மா. ஆனா இவரால் அது போக முடியல. ஏன்னா இவர் போறது காலமாடுங்க இல்லையா, டொக்கு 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 நடந்து போயிருக்கிறாரு பொறுமையா. அப்புறம் இதை பார்த்தா சரியா வரேன்னு சொல்லிட்டு திருப்பியும் பிரம்மா கூப்பிட்டு, உன்னுடைய வாகனத்தை கொடு, நீ பொறுமையா வா, நான் முதல்ல போறேன்னு சொல்லிட்டு அவரு அன்னப்பறவை வாகனத்துல இவர் ஏறி சிவபெருமான் அங்க முன்னாடி போறாருங்க. எதுக்கு போறாங்கன்னா அந்த இடத்துல வந்து பகவத்கீதை இவருடைய நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோடைய பாகவதத்துல வந்து அந்த ஒரு சாப்டர் வந்து அங்க சொல்லிட்டு இருக்காங்களாம். நம்ம பாகவத கிளாஸ் மாதிரி பாகவதம் மாதிரியே அது ஒரு எனக்கு அது சரியா தெரியல. எனக்கு அது நான் ஸ்டோரியில படிக்கும்போது அந்த இது வந்து சங்கம் நடந்துட்டு இருக்கு, அதனால அது போய் கேட்க போறேன்றதால அவ்வளவு ஃபாஸ்டா போறாங்க அவங்க. அது போகும்போது பாத்தீங்கன்னா அதுக்குள்ள அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச உடனே இவர் என்ன பண்றாரு, இப்ப சிவபெருமானு, ஐயோ இது முடிஞ்சு போச்சு, சரி நான் இந்த இடத்துல நவதீப்லயே நான் இங்கே இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அன்னப்பறவையோட அப்படியே வந்து அங்க ஒரு அந்த இடத்துல ஒரு கடல்ல வந்து ஒரு தீவு, நவதீப்னு ஒரு தீவு இருக்கு, அந்த தீவுல வந்து அப்படியே சங்கமாயிறாரு. இப்பவும் பாத்தீங்கன்னா இந்த சிலை வந்து நம்ம இதுல இருக்குது மாயாப்பூர்ல இப்பவும் அந்த குளத்துல அந்த சிலை இருக்குங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு 4 நாளோ 5 நாளோ ஒரு டைம் மட்டும்தான் அது வந்து ஃப்ளோட் ஆகும்.
லோட்டாயும் அது விசேஷமா நம்ம அபிஷேகம்லாம் நம்ம ஆராதனைலாம் பண்ணுவாங்க. சிவபெருமான் வந்து அந்த இடத்துல வந்து அங்க போயிருக்காரு. அவரோட லீலையில இதுல கலந்துருக்காருங்க அப்படின்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன கேட்கிறாரு இதுல வந்து சிலது சிவபெருமானும் அவரது மனைவியும் துர்காவையும் பிரம்மணி உடையில் வாழ்ந்தனர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை கண்டு அவர்கள் மிகவும் ஆனந்தமா அடைந்தனர். பிரம்மாவின் உடனிருந்த சிவபெருமான் சைத்தன்ய மகாபிரபுவின் உடனிருந்தனர். தம்முடன் தனிமையும் இடத்தில் 3 நாட்களுக்கும் அங்க வந்து இது வந்து எப்படி சொல்ல வரனா இந்த கதை எப்படின்னா அவர் வந்து சிவபெருமானுக்கு அங்க போய் பார்க்க போயிருக்காருல்ல பிறந்த விஷயத்துல இது வந்து அந்த ஸ்டோரி சொல்லும் போது விஷயம் இது. இவர் என்ன பண்றாரு சிவபெருமான் அங்க போய் குழந்தை பிறந்திருக்கு நான் போய் பார்க்க போறேன்னு சொன்ன உடனே அங்க போய் பாக்குறாருங்க. எங்க யசோதா தாய்கிட்ட நந்தகோபால் வீட்டுல போய் பார்க்க போயிருக்காங்க. அப்போ வந்து நந்த பெருமான் சொல்றாருங்க, யசோதா வெளியே வந்து ஒரு ஒரு அந்தனர் ஒரு முனிவர் வந்திருக்காரு, நீ போய் அந்த குழந்தைய போய் காட்டு அப்படின்னு உடனே அவர் என்ன சொல்றாங்க, சரி நான் போய் காட்டுறேன் அப்படின்னு போய் பார்க்க போறாங்க. யசோதா தாய் வெளியே வந்து பாக்குறாங்க. பாத்தீங்கன்னா அவரை பாத்தீங்கன்னா அவ்வளவு ஜடெல்லாம் பயங்கரமா கை காலெல்லாம் ரொம்ப அந்த சாம்பல்லாம் பூசிக்கிட்டு கழுத்துல ஒரு பாம்பு இருக்குது. எப்படி சிவபெருமான் எப்படி இருப்பாரு அந்த ரூபத்துல அவர் இருக்காரு. அதை பார்த்தோன்னா தாய் உள்ள யசோதா தாய் உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்துட்டு இந்த இவருக்கா என் குழந்தை காட்டுறதை பார்த்தா பயந்துருமே குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்றாங்க. அப்புறம் வந்து என்ன பண்றாங்க அவங்க, நான் அந்த குழந்தைய பார்க்காம நான் போக மாட்டேன் இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு, சிவபெருமான் அப்படியே 3 நாளாவே அங்கேயே வெயிட் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அப்புறம் நந்தவர் சொல்றாருங்க, அவங்க 3 நாளா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நீ போய் குழந்தைய கொண்டு போய் காமிச்சிட்டு உடனே வந்துரு அப்படின்னு. இவங்க வந்து குழந்தைய போய் காமிச்சிட்டு பார்த்துட்டு அப்படியே மழைங்க அப்படியே பண்ணிடுற. அப்பதான் வந்து அவர் சொல்றாருங்க பகவான் கிட்ட. பகவான் சொல்றாரு, நீ என்னுடைய நல்ல ஒரு தூயமான பக்தராச்சு நீங்க. என்னுடைய லீலை வந்து நம்ம 2 பேருமே ஒரு லீலை பண்ணுவோம். நான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா நான் வந்து நவதீப்ல வந்து நான் பிறப்பேன். அந்த பிறவி எடுக்கும்போது நீங்களும் வந்து அதை கலந்துப்பீங்க அப்படின்றதான் அந்த இதுலனால்தான் இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த அன்னவாகத்துல வந்து நம்ம வந்து அங்க வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய சாமியில இருந்து 9.175ல 177 ஸ்லோகம் பார்க்கலாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் சிவபெருமானும் அந்த லீலையில அவர் கலந்துக்கிறாருங்க. இது முன்னாடி நடந்த சம்பவம். இது வந்து இப்போ வந்து பார்வதி தேவி வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து எல்லாருக்கும் அவங்களுக்குலாம் ஒரு ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு உங்க லீலையில எனக்கு கலந்துக்கணும். ஏன் அந்த அம்மா கேட்கறாங்க பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பகவானுக்கு நேர் ஆப்போசிட்ல மாயா தேவியா இருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் உன்னுடைய பக்தர் எல்லா தீய பக்தர்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்காங்க. நான் தான் வச்சு அவங்கள பண்ணிட்டு இருக்கேன். உன்னை தூய பக்தர்லாம் உன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க. என்னை எல்லாமே ஆப்போசிட்டாவே நினைச்சிட்டு இருக்காங்க. உங்க லீலையில நான் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. யாரும் பார்வதி தேவி. சரி அந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்ணுவாருங்க, இவர் வந்து இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமதி தேவின்னு சொல்லிட்டு நம்ம மாயாப்பூர்ல இந்த கோவில் இருக்குங்க. இப்பவும் அந்த கோவில் இருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன பண்றாரு, இந்த ரூபத்துல வந்து தாயாருக்கு காட்சி கொடுப்பாங்க. காட்சி கொடுத்துட்டு அப்பதான் என்ன பண்ணுவாங்க, தாயார் வந்து அவர் கால் மண் எடுத்து இவங்க தெளிய நெத்தியில வச்சுப்பாங்க. இப்ப நம்ம குங்குமம் வைக்கிறாங்களே லேடிஸ்க்கெல்லாம் அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. அதான் ஸ்ரீமதி தேவி அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து இன்னமும் அந்த கோவில் இருக்குங்க. அங்க வந்து அந்த அவதாரம் அங்கேயே அவங்க காட்சி கொடுத்து அங்கேயே இருக்காங்க. அதுதான் எல்லாமே இந்த வந்து ஸ்ரீமதி தேவின்னு சொல்லிட்டு அங்க வந்து காட்சி கொடுத்து இருக்காங்க. அப்படி இந்த லீலையில அவங்களும் இதுல கலந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து பிரம்மாவுடைய பிரம்மா வந்து இந்த லீலையில கலந்துக்கிறாருங்க. இந்த லீலை என்னன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கோபர்கள்ல பகவானோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அந்த கண்ணுக்குட்டிங்க ஒரு 1000 கண்ணுக்குட்டி ஒரு 900 ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இதுல வணங்கும் போது பகவான் என்ன பண்றாரு, இவர் குழந்தையா வந்து இந்த இந்த அவதாரம் எடுத்திருக்காரு, இவர் இந்த பவர்லாம் இருக்கான்ற இவர் தெரியாம என்ன பண்றாரு, அந்த எல்லாரையும் திருடி எடுத்துன்னு போயிடுறாரு. யாரு நம்ம பிரம்மா கொண்டு போய் மறைச்சு வச்சிடுறாரு. மறைச்சு வச்ச உடனே இவர் என்ன பண்றாரு, என்ன பார்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்தா திருப்பவும் வந்து எடுத்து மறைச்சு வச்ச ஆளுகள் எல்லாமே வந்து அந்த பசுமாடும் சரி இந்த குழந்தைங்க எல்லாமே வந்து இந்த கோபுரங்கள் எல்லாமே இங்க இருக்காங்க. எல்லாம் இருக்கணும். இது என்னன்னு சொல்லிட்டு ஒண்ணு புரியல. கிருஷ்ண பகவான்கிட்ட போய் அவர் கேட்கிறாரு, நான் எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்கேனே கிருஷ்ணா, நீ வந்து எப்படி நீ இது பண்ணிருக்க அப்படின்னு. நானே ஒரு சாதாரண மாடு மேய்க்கிறவன், நீயே வந்து எவ்வளவு பெரிய அந்த சராசரிகத்திலேயே நீதான் வந்து தேவர்கள் 3 தேவரெல்லாம் உன்னோட கண்ட்ரோல் இருக்காங்க. நான் சாதாரண மாடு மேய்க்கிறவன், என்கிட்டயே வந்து உங்களோட இதை காட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாருங்க. உடனே அவர் சொல்லுவாரு, பகவானே நான் தப்பு
பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் இது மாதிரி தெரியாத பண்ணிட்டேன், என் அறிவு கெட்டத்தனமா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் தவம் இருப்பாருங்க. தவம் இருந்து அதுக்கப்புறமா திருப்பியும் கிருஷ்ண பரமாத்மா சொல்ல, உங்க லீலையில நான் கலந்துக்கணும், எனக்கு ஏதாவது கொடுங்க, எனக்கு அறிவே வேண்டாம். எல்லாரும் நம்மளும் அறிவு வேணும்னு சொல்லிட்டு கோவில பணம் வேணும், அது வேணும்னு சொல்லிட்டு கோவில வேண்டுவோம். ஆனா அவரு தவம் இருந்து எனக்கு அறிவே வேண்டாம், எனக்கு நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க லீலையில நான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றதுனாலதான் அவர் என்ன பண்ணா ஹரிதாஸ் தாகூரா வந்து வேற ஒரு முஸ்லீமோட மதத்துல இருந்து அவர் பிறந்து நம்ம வந்து ஹரிதாஸ் தாகூரா வந்து நம்ம லீலையில பகவானோட லீலையில கலந்துக்கிறாருங்க. அவர் இறக்கும்போது கூட பாத்தீங்கன்னா கடல் தண்ணியில வந்து அவர் இது மாதிரி இவங்களை அந்த இது தெரியும், ஹரிதாஸ் தாகூரை பத்தி 3 லட்சம் வந்து சாட்டிங் பண்ணுவாரு. அது மாதிரி பண்ணி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிடுறாரு. ஹரிதாஸ் ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன் நான் இதை. அந்த பிரம்மாவுடைய அவதாரமா வந்து ஹரிதாஸ் தாகூர் வராருங்க இதுல வந்து. அப்புறம் கங்கா தேவி வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க, கிருஷ்ணகிட்ட கேக்குறாங்க பகவான் கிட்ட, பகவானே எல்லாரும் அவங்கவுங்களும் லீலையை உங்க லீலையை கலந்துக்கிட்டாங்க, எனக்கு ஒரு இது கொடுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லா தேவர்களும் சரி, எல்லா புராணங்களையும் சரி, பகவத்கீதையிலும் சரி, எல்லா இடத்துலயும் கங்கா தேவி கங்காவுடைய ஸ்தலம் இல்லாம இருக்க மாட்டேங்க. என்னுடைய லீலையிலும் தான் எல்லாமே பங்கெடுப்பாங்க. பகவத்கீதையிலும் சரி, எல்லா புராணங்கள்லயும் இருக்கு. ஆனா பகவானே நீங்க கிருஷ்ண அவதாரமா எடுத்து அதுல வந்து என்னுடைய இதுல கங்கால வந்து எதுலையுமே நீங்க கலந்துக்கல, எல்லாமே யமுனாலேயே போய் நான் உங்களுடைய லீலையை கொண்டுட்டு இது பண்ணிட்டீங்க, என்னுடைய இதுல நீங்க லீலை கலந்துக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கங்காதேவி ரொம்ப வருத்தப்படுவாங்க. சொன்ன உடனே அப்ப கங்காதேவி சொல்லுவாங்க, நீ ரகசியமா வச்சுக்கோ, நீ யாருக்கிட்டையும் இது சொல்லாது. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் இதுதான் சொல்லுவாரு, நான் அவதாரம் எடுக்கிறேன், இந்த அவதாரத்துல நீ கண்டிப்பா ஒன்னு கூட நான் உன் லீலையில இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாருங்க. அந்த இடத்துலதான் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த நவதீப்ன்ற இடத்துக்கு முன்னாடி ஒரு 15 கிலோமீட்டர்ல வந்து அவ்வளவு ஃபாஸ்டா வருவாங்க கங்காதேவி. அந்த இடத்துல மட்டும் ஸ்லோவாகி அங்க இருந்து 9 பிரிவா பிரிவாங்க. வந்து பிரிஞ்சு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கடல்ல போய் கலப்பாங்க. அதுதான் வந்து நவதீப்னு சொல்றாங்க. ஏன்னா பகவான் பிறந்த இடம் அந்த இடம் அது. ஏன்னா அவரு பகவான் வந்து 48 வருஷம் தான் அவர் வாழ்ந்ததே, சைத்தன்ய மகாபிரபு வாழ்ந்ததே. ஆனா வந்து பாத்தீங்கன்னா 24 வருஷமும் வந்து அந்த கங்கா தேவி கடலை தான் வந்து அந்த கங்கா ஆத்துலதான் வந்து அவர் எப்பவுமே விளையாடிட்டு இருப்பாரு. ஏன்னா வந்து சச்சி மாதா வந்து அவங்க அம்மா வந்து கூப்பிடுவாங்க, அவர் அப்போட வரமாட்டாரு. ஃபுல்லா எனி டைம் வந்து அந்த கங்கால தான் இருந்துன்னே இருப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கங்கா தேவிட்ட லீலையா கலந்துருப்பாரு அப்படின்னு கங்காதேவி அங்கேயும் இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மட்டும் கேக்குதுங்களா? நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. வெரி கிளியர் பிரபு, வெரி வெரி கிளியர். ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே கேக்குதுங்க பிரபு. ஓகே ஓகே மாதாஜி. ஸ்லைடு மூவ் ஆகும். ஒரு நிமிஷம், ஸ்லைடு மூவ் ஆகல. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். கிருஷ்ணா ரெக்கார்டிங் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. இது கொஞ்சம் கேட்கவே இல்ல மேடம். அத கடைசில he will do a review. இல்ல இப்ப சொல்லு ஒரு அதுல ஒரு குயிக்கா யாரு அப்படினு சொல்லுங்க. ஓகே. ஸ்லைடு மூவ் பண்ண வேண்டாம், மூவ் பண்ணல, வர மாட்டேன் ஸ்லைடு. என்ன ப்ராப்ளம் தெரியல. இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் திரும்ப ஒரு சின்னதா சொல்லிடுறேன். நான் ஸ்லைடு மூவ் பண்ண முடியல என்னாலங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த பிரசன்டேஷன் முடிச்சிட்டு கடைசில சொல்லுங்க, அப்போ மூவ் பண்ண முடிஞ்சா. சரிங்க சரிங்க. ப்ளாட் ஏரியா சோ சம்மரி மாதிரி. थैंक यू. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா பேசுறது? கேக்குது. ஓகே பிரபு, ஓகே மாதாஜி. அதாவது இப்போ பகவான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. நம்ம வந்து இப்போ ஏகப்பட்ட நம்ம கணக்கில் அடங்காத அவதாரங்கள் நிறைய எடுத்திருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம வந்து பார்த்து குறிப்பா வந்து சொல்றது பாத்தீங்கன்னா தச அவதாரம். கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப கேக்குது பிரபுஜி. இல்ல சவுண்ட் பேசிட்டு இருக்காங்க, எல்லாரும் அன்மியூட் பண்ணி விட்டுறாங்க எல்லாரும், அதான் பிரச்சனை. பிரபு எல்லாரையும் மியூட் பண்ணிடுங்க, ஆப்ஷனே கொடுக்காதீங்க. நான் மியூட் பண்றேன், யாரோ ஏதாவது ஆப்ஷன்ஸ் இது பண்ணுங்க. ரிமோட் ஃபார் சம் டைம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு 10 நிமிஷம் முடிச்சிடலாம். அது என்ன பாத்தீங்கன்னா, அதாவது தசா அவதாரம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா?
நம்ம வந்து தசாவதாரம் பகவான் வந்து எடுத்திருக்காங்கன்னு கிருஷ்ண பகவான் கொடுத்துருக்காங்க நமக்கு தெரியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எவ்வளோ அவதாரங்கள், நிறைய கோடி அவதாரம் மேல எடுத்திருக்காருங்க. ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அவதாரங்கள்லயே வந்து 6 விதமான அவதாரங்கள் வந்து நம்மளை பிரிச்சிருக்காங்க. ஏன்னா பகவானோட அவதாரங்கள் பாத்தீங்கன்னா அந்த 6 அவதாரங்கள் பாத்தீங்கன்னா குண அவதாரம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. 2வது வந்து கால அவதாரம், அது சக்தி ஆவேச அவதாரம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்புறம் 4வது வந்து ஹம்ச அவதாரம் சொல்லுவாங்க. 5வது வந்து மன்வேந்திர அவதாரம். 6வது அவதாரம் பாத்தீங்கன்னா வந்து புவி அதாவது ரகசியமான அவதாரம் சொல்லுவாங்க. இந்த ரகசியமான அவதாரத்தை தான் வந்து பகவான் சைத்தன்யர் மகாபிரபு அதுல பிறந்திருக்காங்க. அந்த அவதாரம் தான் பகவான் எடுத்திருக்காருங்க. ஏன்னா இந்த அவதாரத்தை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இது வந்து வேதங்கள்ல வந்து மறைச்சே வச்சிருக்காங்க. இந்த இந்த எல்லா இடத்துலயும் இருந்து மறைச்சே வச்சிருக்காங்க. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம 12 நான் ஒரு எவ்வளவு புராணங்கள்ல எடுக்கலாம், நிறைய எடுக்க இருந்தா பகவான் நிறைய எடுக்கலாம். ஆனா நான் ஒரு 11 புராணத்தை வந்து நான் எடுத்திருக்கேன். நான் அது இது பண்ணி காமிச்சிருந்தேன். இதுல வந்து அதனாலதான் வந்து பகவான் என்ன பண்றாங்க, அந்த ரகது வராங்க. இப்ப இப்ப வந்து பூர்ண அவதாரம்னு பாத்தீங்கன்னா பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராமர் அவதாரமும் வந்து நரசிம்ம அவதாரம் வந்து பூர்ண அவதாரமா வந்திருக்காருங்க. இந்த அம்ச அவதாரம் சொல்றாங்கல்ல, பகவானுடைய சக்தியில கொஞ்சம் போலதான் வந்து அந்த அம்சமா வந்திருப்பாரு. அந்த சக்தி தான் இருப்பாங்க. அவர் யாருன்னா மச்ச அவதாரமும் சரிங்க, 2வது வந்து கூர்ம அவதாரம். இந்த 2 அவதாரம் மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் போலதான் பகவானோட கொஞ்சம் சக்தியில் தான் அவங்க வந்திருக்காங்க. மத்த இவர் ரொம்ப ஹை பவரா வந்திருக்க அவதாரம், சக்தி ஆவேச அவதாரம் சொல்றது பரசுராமர் அவதாரம் தாங்க எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த அவதாரத்தோட அவர் பரசுராமரை எடுத்த பிறகு கூட பாத்தீங்கன்னா ராமரை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்த பிறகு அந்த சக்தியெல்லாம் பகவான்கிட்ட ராமபிரான்கிட்ட பகவான்கிட்ட கொடுத்துட்டு அவர் என்ன பண்ண இமயமலைக்கு போய் சேர்ந்துடுறாரு. அந்த அவதாரத்தோட அவர் போய் சேர்ந்துடுறாருங்க. இது மாதிரி ஏகப்பட்ட அவதாரங்கள் பகவான் எடுத்திருக்காரு. அந்த வந்து ரகசியமான அவதாரம் சொல்றது அந்த 6வது அவதாரம் தான் வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு எடுத்திருக்காங்க. இந்த மாசம் வந்து 28ஆம் தேதி அவருடைய நம்ம வந்து ஜெயந்தி, பூர்ண ஜெயந்தி வருதுங்க. கௌர பூர்ணிமா வருது. அதுல வந்து ஒரு 6 நாளைக்கு முன்னாடியே நம்ம இஸ்கான் கோவில் எல்லாம் ரொம்ப சிறப்பா பண்ணுவாங்க. ஏன்னா அந்த நேரத்துல அவர் பிறந்தது பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாருன்னா சந்திர கிரகணம் ஏற்பட்டு அந்த நேரத்துல தான் அவரு ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே தான் வந்து அவரு பிறந்திருக்காரு. அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பாரான்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா இவரு 24 வயசுல இவரு திச்சை பெறும்போது பாத்தீங்கன்னா சன்னியாசி ஆகும்போது அப்பதான் வந்து அவர் வந்து மகாபிரபு சைத்தன்ய ஜெயஸ்ரீ சைத்தன்ய பிரபு அவர் வந்து கிருஷ்ண பிரபு அவர் வந்து அவருக்கு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்த பேர் வந்து இவர் தான் நம்ம விஷ்ணு பரா தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் அந்த வேப்ப மரத்து கீழே வந்து அந்த பேரை வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சக்தி அவதாரம்ன்றது நம்ம பரசுராமர் அவதாரம் நம்ம சொல்லிட்டேன். இந்த மச்ச அவதாரம் சின்ன அம்சமா வந்ததுனால இந்த மச்ச அவதாரமா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஏன்னா வந்து அந்த துராயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அப்பெல்லாம் வந்து நிறைய பேர் தப்பு தான் செய்ய மாட்டாங்க. இந்த கலியுகத்துல வந்த பேரு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து தப்பு செய்யறதுதான். ஏன்னா இப்ப கூட நான் ஒரு சின்ன சார்ட் டேபிள் போட்டு பாத்தீங்கன்னா நீங்க யாரும் பொய் பேசிருக்க மாட்டீங்க, அடுத்தவங்களை பத்தி பேசிருக்க மாட்டீங்க, பண ஆசை இல்லை உங்களுக்கு, நான் யாரையும் குற்றம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு யாராவது ஒரு ஆள் சொல்ல முடியுமா? எஸ் நோன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா எஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, நோன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாரு மனசுலயும் வந்து இரணிகசிபா இருக்காருங்க. 2வது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராவணன் தான் இருக்காங்க. இரணிகசிபுனாவே நமக்கு தெரியும். இரணிகசிபுனா வந்து வந்து நம்ம வந்து பணம் தான், செல்வம் தான். நம்ம கசிப்புனா வந்து அவர் சுகமான பெட்டு. இந்த மாதிரிதான் நம்ம வந்து இரணிகசிபா நம்ம எல்லார் இதயத்திலும் இருக்காங்க. அதே மாதிரி ராவணன் பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை அழகு வச்சு பாக்குறதுதான் ராவனோட குணமே. அந்த குணம் எல்லாருக்கும் நம்ம இல்லாம இருக்காது. ஏதோ ஒரு இடத்துல நம்ம அந்த காரியம் அப்படிப்பட்ட குணத்துல வந்து எப்படி பகவான் நம்ம இதயத்துல நம்ம வந்து தாமரை உள்ள பகவான் வந்து கிருஷ்ண பகவான் நம்ம எப்படி மனசுல வருவார்? கண்டிப்பா வரவே மாட்டார். என்ன நீங்க பக்தி தோண்டு பண்ணாலும் இந்த கலியுகத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே இப்படிதான் இருப்பாங்க. அதனால இரணிகசிபா இருக்காங்க. 2வது வந்து பாத்தீங்கன்னா ராவணன் தான் இருக்காங்க அப்படின்றத நம்ம இருந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலர்ல அழகா வந்து நம்ம ஏன்னா அவர் கொண்டு வந்தது என்னென்ன கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா கருணை, 2வது கீர்த்தனம். இது 2 அவர் ஆயுதமா கொண்டு வந்துருக்காரு. வேற ஏன்னா எல்லாருமே யாரையும் ஒண்ணும் சொல்ல முடியாது. இந்த கலியுகத்துல எல்லார் மனசுலயும் இரணிகசிபா ராவணனா இருக்காங்க. அப்படி பார்க்க போனா மகாபாரதத்துல பகவான் எப்படி காட்சி கொடுத்தாரு, அவதாரம் எடுத்தாரோ அது மாதிரி 10 அவதாரம் எடுத்தா கூட இவங்க யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா இவங்களை திருத்தறதுக்கு வழியே அப்படின்றத பகவான் அவதாரம் எடுத்திருக்காங்க. இது நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். 2வது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ராதா ரவி
மொத்தம் இவங்க வந்து இந்த அவதாரத்தை இந்த லீலையில நான் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து பிரம்மா வந்து ரொம்ப லைக் பண்ணுவாருங்க. உங்க லீலையில நான் கலந்துக்கணும் அப்படின்னு கேட்பாருங்க. 2வது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவபெருமானும் கலந்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பார்வதி தேவியும் வந்து உங்க லீலையில நான் கலந்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கங்கா மாதாவும் அவங்களும் கலந்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சோ இவங்கெல்லாம் வந்து இவங்க லீலையில கலந்துக்கணும் ரொம்ப இதுல ராதாராணியை ஃபர்ஸ்ட் ஒரு சின்னதா ஒண்ணு சொல்லிடுறேன். ஏன்னா முன்னாடி கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க. சொல்றேன். ராதாராணி வந்து அந்த வந்து 8 வயசு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சரியான சவுண்ட் இல்ல. அவங்க வந்து யசோதா தாய் வீட்டுல போயிருக்கும் போது ஏன்னா அன்னைக்கு வந்து வீட்டுல வந்து விருந்து வைக்காங்க அப்படின்னு இந்த இப்ப கேக்குதுங்களா மாதாஜி? ஹலோ, ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா? சவுண்ட் சரியா இல்ல பிரபுஜி. கரகரப்பு இருக்கு. பிரபு கேக்குறது இல்ல இல்ல இந்த கிளியரா இல்ல. பிரபு ப்ரொசீட் பண்ணுங்க. டிஃபிகல்ட்டா தான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. நீங்க அன்மியூட் பண்ணிக்கணும் சிங்காரம் செல்வன் பிரபு. அன்மியூட். வந்து துர்வாச முனிவர் வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர் வந்து 3 பேருக்கு தான் வந்து பவர் கொடுத்துருக்காருங்க. யாரு குந்தி ராணி மகாராணிக்கும் சரிங்க, அப்புறம் வந்து திரௌபதிக்கும் சரி, 2வது வந்து ராதாராணிக்கு. இவங்க 3 பேருக்கு தான் வந்து முக்கிய ஒரு பவர் கொடுத்துருக்கு. ஏன்னா வரன் கொடுத்து பாத்தீங்கன்னா அவர் துர்வாச முனிவர் வந்து இவங்க 3 பேருக்கு மட்டும் தான் வரன் கொடுத்துருக்காரு. ராதாராணிக்கு என்ன வரன் கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சமையல் பண்ணதை மறுநாள் அவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்கு எப்பவுமே வந்து அந்த லைஃப்லயே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி வரம் வாங்கியிருக்காங்க. அவ்வளவு டேஸ்டியா பண்ணுவாங்க. அந்த மாதிரி அது யசோதாக்கு தெரிஞ்சனால இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து நீ சமையல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணியை வர வச்சு அன்னைக்கு சமையல் பண்ண உடனே அப்போ வந்து அந்த சமையல் ரொம்ப அற்புதமா இருக்கு ராதிகா, ரொம்ப அழகா செஞ்சிருக்க, நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொன்ன உடனே நீதான் இந்த வீட்டுக்கு மருமக அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணி கையில வந்து என்ன பண்றாங்க, மஞ்சள் தடை விடுறாங்க. மஞ்சள் தடை விட்டுட்டு, ஏன்னா அந்த வந்து மருமகளா வரவங்களுக்கு வந்து நார்த் இந்தியால பெங்கால் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நார்த் இந்தியாலாம் வந்து கையில வந்து மஞ்சள் தடை விடுவாங்க, இல்லைன்னா சங்கால செஞ்ச ஒரு கயிறு கட்டி விடுவாங்க. அது பண்ணாங்கன்னா நிச்சயதாம்பலம் மாதிரி அது இவங்க அது மாதிரி கட்டின உடனே 8 வயசுல கட்டின உடனே அவங்க ஒரே சந்தோஷமாயி ஒரு வெட்கப்பட்டுக்கிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. போகும்போது இது வந்து கையில இருந்தா எல்லாரும் பாக்குறாங்களே ஒரு நிச்சயதாம்பலம் மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு அங்க இருக்கிற குளத்துல வந்து அவங்க கை கழுவுறாங்க. கையை கழுவுன உடனே அந்த குழம்பே வந்து ஃபுல்லா வந்து கோல்டு கலர்ல ஆயிடுது. கம்ப்ளீட்லி கோல்டு கலர்ல ஆயிட்ட உடனே அந்த இடத்துல இந்த பசங்க சின்ன பசங்க எல்லாம் குளிக்கிறாங்க. இந்த மற்றது கோமாதா எல்லாம் ஒரு அந்த தண்ணி உள்ள போன பிறகு பாத்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. அவ்வளவு ஜாலியா ஒரு இது பண்ண, ஏன்னா ராதாராணி கை வச்ச இடம் இல்லைங்களா, அவ்வளவு இதா இருக்காங்க. அந்த இடத்துல கிருஷ்ண பரமாத்மா அங்க வராரு. அவர் வந்து பார்க்கும்போது என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், தண்ணி கலர் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அவரும் கை வச்சிருப்பாரு. அவர் கை ஃபுல்லாவும் அப்படியே கோல்டு கலர்ல வருது. அப்புறம் உடனே இவ்வளவு இதா இருக்கேன், இவ்வளவு சந்தோஷம். இவரு என்ன பண்றாரு, ஃபுல்லா இறங்குறாரு, தண்ணி உள்ளே இறங்கிட்டு அந்த குளத்துல இறங்கிட்ட பாத்தீங்கன்னா இவரு உடம்பு ஃபுல்லா கோல்டு கலர்ல ஆயிடுது. ஆனா பகவானுடைய மயில் தோகை இருக்கு, 2வது கையில வந்து எல்லாமே அவருடைய இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் கையில வச்சிருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா கோல்டு கலர்ல இருக்காரு. ஏன்னா அவர் இருக்கிறதே கருப்பா தானே இருப்பாரு, அந்த கலர்ல இருப்பாரு. வந்து கோல்டு கலர்ல வந்து அந்த நேரத்துல ராதாராணி வராங்க. பார்த்துட்டு வந்து அவ்வளவு சந்தோஷப்படுறாரு கிருஷ்ண பகவான். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அவ்வளவு இருக்கு, எல்லாமே ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணிட்டே சொல்லி அவரு இது பண்றாருங்க. அப்போ வந்து ராதாராணி சொல்றாங்க, நீங்க இந்த ஒரு நாளைக்கே நீ இந்த மாதிரி இருக்கீங்களே, நான் உன் பக்தி தொண்டுல நான் இருக்கேன், நான் ஒரு நாளும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் உங்களை நினைச்சு உங்களை தொழுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ராதாராணி சொல்லுவாங்க. அப்பதான் இவரு சொல்வாரு, ஓஹோ அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, அப்ப நானும் உங்களை மாதிரி ஒரு பக்தனா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லுவாருங்க. பகவான் சொன்ன உடனே அப்பதான் சொல்லுவாங்க, நம்ம கலியுகத்துல
உன்ன மாதிரி ராதிகா உன்னுடைய அம்சமாவும் என்னுடைய ரூபமும் ரெண்டும் கலந்தாப்புல நான் வந்து கலியுகத்துல நான் தோன்றுவேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து அந்த லீலையில பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராதாராணிக்கு சொல்றாருங்க. அதுதான் வந்து இந்த நம்ம வந்து பகவான் சைத்தன்ய மகாபிரபு அவர் பிறந்திருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இவர் சிவபெருமானை பற்றி சொல்லிடலாம். சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த ஃபர்ஸ்ட்ல வந்து பகவான் வந்து கிருஷ்ண பரமான் வந்து பிறந்திருக்காருங்க. பிறந்திருக்கும் போது பாத்தீங்கன்னா நாரத பெருமான் வந்து அதை பார்த்துட்டு வந்து அவ்வளவு அழகா வர்ணிக்கிறாரு அவர் பகவானை. அவ்வளவு அழகா பிறந்திருக்காருங்க, பார்க்கவே அழகா இருக்கு கண்ணு, அப்படியே அந்த மாதிரி வர்ணனை சொல்றாருங்க. கேட்ட உடனே பிரம்மா என்ன பண்றாரு, அதை கேட்ட பார்த்த உடனே நான் போய் பாக்குறேன், அது பாக்குறதுக்கே கோடி புண்ணியமாச்சின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்க, அவங்களுக்கு நந்தகுமார் வீட்டுக்கு போறாங்க, யசோதா வீட்டுக்கு போறாங்க. போகும்போது அப்புறம் இவரு என்ன சொல்ற, சிவபெருமான் நிப்பா நானும் வரேன் இருப்பா நான்முகா இவரு நானும் வரேன் பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் போறாங்க, கலந்து போறாங்க. ஆனா இவரு போறது வந்து மாடு மேல போறாரு, நந்தி மேல போறாரு. அவரு வந்து அன்னப்பறவை மேல போறாரு. அவ்வளவு ஃபாஸ்டா அவர் போறாரு. போகும்போது பாத்தீங்கன்னா இவர் கூப்பிடுறாரு உடனே சிவபெருமான், பிரம்மா நில்லுப்பா, நீ அவ்வளவு ஃபாஸ்டா போற, எந்த விட நந்திக்கு ஸ்லோவா வருது, அதனால நீ வந்து உன்னுடைய அன்னப்பறவை என்கிட்ட கொடு, நான் போறேன், நீ இப்ப பிறகு பெரியவான்னு சொல்லிட்டு அந்த அன்னப்பறவை எடுத்து வாங்கிட்டு இவர் போய் முதல்ல போய் பார்க்க போறாரு. சோ அங்க போய் அதை போய் பார்த்துட்டு அங்க போய் போற இடத்துல பாத்தீங்கன்னா அதுக்குள்ளார இந்த இதை வந்து நம்ம சாரி அன்னப்பறவை அப்புறம் சொல்றேன். இவரு சிவபெருமான் அங்க போய் போறாரு. அங்க போய் போன உடனே ஆனா வந்து யசோத தாய் வந்து விட மாட்டேன்றாங்க, உள்ளே விட மாட்டேன்றாங்க அவரை. ஏன்டா காரணம் என்னன்னா, நந்த வந்து என்ன சொல்றாரு, உள்ள வெளியே வந்து ஒரு முனிவர் வந்திருக்காரு, அந்த குழந்தை கொண்டு போய் பார்க்கணும்னு சொல்றாரு, நீ அந்த குழந்தை காட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் போய் காட்டுறேன்னு சொல்லிட்டு வெளியே போய் போனா அவரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தலையில ஃபுல்லா முடியும், ஒரு உடம்புல ஃபுல்லா பாம்பு, கழுத்துல எல்லாம் வந்து இந்த மண்டை ஓடு எல்லாம் கட்டி ஒரு மாதிரி விகாரமா இருக்காரு. கழுத்துல எல்லாம் மூஞ்செல்லாம் ஃபுல்லா வந்து சாம்பு தடவி இருக்காருங்க. இதை பார்த்தோன்னே இந்த அம்மா அஜிஜோன்னு சொல்லிட்டு உள்ள ஓடிடுறாங்க. போயிட்ட உடனே 3 நாளா அவங்க வந்து காட்டவே மாட்டேன்றாங்க. அவரும் சிவபெருமானும் 3 நாளாவே வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அது அந்த குழந்தை காட்டாம நான் போக மாட்டேன் அப்படின்னு, பார்க்காம போக மாட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நந்தர் சொல்லுவாரு, நீ போய் யசோதா போய் குழந்தை காட்டு, அவர் 3 நாளா உட்கார்ந்துட்டு இருக்காரு, போய் காட்டு அப்படின்னு. அதுக்கப்புறமா வெளியே போய் பார்த்துட்டு உடனே உள்ள ஒருக்கிறாங்க. பார்த்துட்டு அவரு அவ்வளவு அழகா இருக்கு இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் நீ வந்து என்னுடைய தூய பக்தி சிவா, நீங்க நம்ம 2 பேருமே சேர்ந்து என்னுடைய கலியுகத்துல நான் வருவோம், நம்ம 2 பேருமே அந்த லீலையில கலந்துப்போம், அதனால நீங்க வந்து அது வரைக்கும் நீங்க இருங்க அப்படின்னு சொன்னா அவர் என்ன பண்றாருன்னா எதை பத்தியும் கவலைப்படாம நவதீப்ல வந்து அவரு இதா இருக்காருங்க. அது ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நவதீப்ல இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு 9 விதமான தீவு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு தீவுல ஒரு குளக்கரையில ஒரு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அன்னப்பறவை மேல பகவான் வந்து சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்த இடம் வந்து அங்கேயே இருக்குங்க. இப்ப அது கூட வருஷத்துக்கு ஒரு 10 நாள் ஒரு 4 நாள் தான் வந்து அந்த தண்ணி மேல அந்த ஃப்ளோட் அப்படியே வரும், வந்து மேல வந்து அதுக்கு பால் அபிஷேகம் நிறைய அபிஷேகம் இப்போ வந்து மாயாப்பூர்ல அது பண்றாங்க. அது அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானோட அந்த இறந்த இடங்க. அது ஊர் பேர் கூட நல்ல அந்த அந்த நவதீப்ல அந்த ஒரு தீவுல இப்பவும் வந்து அந்த சிலை இருக்கு, அது சிவபெருமான அங்க வந்து இருக்காருங்க அப்படின்னு நம்ம இது புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவி. இவங்க பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, எனக்கு எல்லாரும் உங்க லீலையில கலந்துக்கிறாங்களே, எனக்கும் ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவானுகிட்ட ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதுக்கு அவங்க காரணம் சொல்றாங்க, என்னை வந்து மாயாதேவியா என்ன இது பண்ணிருக்கீங்க, எல்லாமே உன்னுடைய பக்தருக்கு எல்லாருமே தீய பக்தர்கள்லாம் வந்து என் கண்ட்ரோல்ல இருக்காங்க, உங்ககிட்ட எல்லாம் தூய பக்தரா இருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி இருக்கு, எனக்கு வந்து இது பண்ணுங்க, உங்க லீலையில நான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கேட்பாங்க. கேட்ட உடனே சரி அப்படிங்களா அப்படின்னு, அப்படின்னா வந்து நான் வந்து நம்ம 2 பேருமே வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு கலியுகத்துல நான் பிறப்பிருப்போம், அப்போ அந்த லீலையில நீயும் கலந்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கிட்ட நம்ம பகவான் வந்து சொல்றாருங்க. சொன்ன உடனே சரி என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு நவதீப்ல வந்து அவங்க அந்த ஐலண்ட் பேர் கூட என்ன பண்ணோம்னா, ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க ஆல்ரெடி இந்த ஸ்லைடு என்ன மூவ் பண்ண முடியல, நான் இது பண்றேன். ஸ்ரீமதி தேவி, அந்த ஸ்ரீமதி தீப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ரீமதி தேவி தீப் சொல்லுவாங்க அந்த இடம். அந்த இடத்துல வந்துதான் அவங்க வந்து தாயாரம்மா வந்து அங்க வந்து ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு நின்றுட்டு இருப்பாங்க, கீழே வந்து பார்வதி தேவி உட்கார்ந்து இருப்பாங்க. இப்பவும் அந்த கோவில் வந்து அங்க இருக்கு, ஒரு தீவுல அங்க இருக்கு. அந்த கோவில வந்து இவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணருடைய சாரி சைத்தன்ய மகாபிரபுவோட கால் பாதத்துல இருந்து மண்ணு எடுத்து
தலையில வச்சுப்பாங்க, அதாவது இங்க நெத்தியில வச்சுப்பாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல போறவங்க எல்லாருமே வந்து அந்த மண்ணை எடுத்து நெத்தியில வச்சுக்கிட்டு அவ்வளவு நல்லது புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அந்த இது இன்னும் ஃபாலோ பண்றாங்க. இது வந்து அவருடைய லீலையில இந்த மாதாதேவி வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவர இவங்க பிரம்மாவுடைய சொல்லிடுறேங்க. பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிருஷ்ண பரமாத்மா வந்து இருக்கும்போது அவரு கூட கோபுரில் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு 1000 கோபுர்கள், ஒரு 900 வந்து பசுமாடு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து அங்க மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்றாரு, பார்வதி பிரம்மா வந்து அவங்கள போய் பார்த்துட்டு கேட்பாரு, இவங்க எல்லாரையும் கிருஷ்ணரை பார்க்காம இவங்களை எல்லாம் தூக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடத்தின்னு போயிடுறாரு. கடத்தின்னு போய் ஒரு இடத்துல போய் அடைச்சி வச்சிடறாரு. அடைச்சி வச்சுட்டு ஒரு 4-5 நாள் பொறுத்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தா அதே அந்த எங்க கடத்தி வச்சிருக்காரோ அந்த இடத்துல இவங்க எல்லாம் பார்த்தா அதே ரூபத்துல இவங்க எங்கே இருப்பாங்க. அந்த கோபி இருப்பாங்க, அந்த பசுமாடுகள் எல்லாமே இருக்கும், மாடெல்லாம் இருக்கும். இதை பார்த்துட்டு உடனே இவரு கன்ஃபியூஸ் ஆயிட்டு கிருஷ்ண பரமாத்மா கேட்பாரு, நான் தான் அங்க பூட்டி வச்சிருந்தேனே, எல்லாருமே இங்க வந்திருக்காங்களே அப்படின்னு. அப்பதான் கிருஷ்ணர் கேட்பாரு, பிரம்மா உனக்கு வந்து எவ்வளோ கோடான கோடி பேர்லாம் இருக்காங்க, உன்னுடைய எல்லாமே நீ எல்லாம் அந்த சராசரமே நீ தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க. ஏன்னா எல்லா தேவர்களும் உன்னுடைய கண்ட்ரோல் இருக்காங்க. நான் ஒரு சாதாரண மாடு மேய்க்கிறவன், என்கிட்ட வந்து உங்களுடைய லீலையை காட்டுறீங்களே, நான் ஒரு சாதாரண ஆளு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அப்பதான் ஒரு புத்தி தெரிஞ்சு, எப்பா நான் இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இது மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி அழுது ஆர்ப்பாட்டம் பண்றாரு. பண்ணிட்ட உடனே அதே நான் போய் தவம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் போய் என்ன தவம் இருக்கிற தெரியுங்களா, எனக்கு அறிவே வேணாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு உன்னை நினைச்சாவே எனக்கு போதும், உன் லீலையில நான் கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவர் வந்து அவர் வந்து தவம் இருக்காருங்க. அப்பதான் வந்து பகவான் சொல்றாருங்க, நீ கண்டிப்பா என்னுடைய லீலையில இந்த ரகசியமான இந்த லீலையில கண்டிப்பா நீ கலந்துப்ப, ஆனா அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணிதான் ஆகணும்னு சொன்ன பிறகு அதுதான் வந்து ஹரிதாஸ் தாகூரா வந்து வேற ஒரு மதத்துல முஸ்லிம் மதத்துல பிறந்து அவருடைய ஏன்னா அந்த வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து 3 லட்சம் சேட்டிங் பண்ணி அவர் அவ்வளோ பகவானுடைய கீர்த்தனை பண்ணி அது மாதிரி பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரு இணைபிரியாத ஃப்ரெண்டா 2 பேருமே இருப்பாங்க. அவருடைய இறந்த துக்கம் கூட உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படி இருப்பாங்க, அவருடைய ஹரிதாஸ் தாகூருடைய லீலைலாம் வந்து அது மாதிரி வந்து நம்ம இருக்கணும். அப்புறம் கங்காதேவி பத்தி ஆல்ரெடி சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் அவங்களுடைய லீலை. நம்ம கங்காதேவி திருப்பி சொல்லணுமா எப்படி மாதாஜி? ஹரே பிரபு. Excellent, Prabhu. Thank you so much. Hare Krishna. Amazing. Hare Krishna. Hare Krishna. Thank you so much. Hare Krishna. இந்த இதை படிச்சிடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Mataji யாராவது படிக்க ஆரம்பிங்களா? How to approach God. How to approach God. In truth, all Vedic literature directs the human being toward the perfect stage of devotion. The paths of fruitive activities, speculative knowledge, and meditation do not lead one to the perfectional stage, but the Lord is actually approachable by one who follows the process of devotional service. Therefore, all Vedic literature recommends that one accept this process. In this regard, Chaintanya Mahaprabhu quoted from the Lord's instruction to Uddhava in Srimad Bhagavatam 11.14.20-21. No sadayati mam yogo, na sankyam dharma Uddhava, na swadhyas tapasdhyago, yatha bhaktir mamorjita. Mamorjita. Bhakti aham ikaya grahayaha sradayam atma priya sadam bhakti punati mam nisha swapakan api sambhavat. My dear Uddhava, neither philosophical speculation nor meditational yoga nor penances can give me such pleasure as devotional service practiced by the living entities. I am dear only to my devotees and I can achieve only by devotional service. Even an extremely low-born person will become free from all condemnation if he takes to my devotional service. Devotional service is the only path by which one can achieve the supreme person. வாசிக்கவா பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் மாதாஜி. இல்ல மாதாஜி கொஞ்சம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பகவத்துல வந்து பாத்தீங்கன்னா 11.14 வந்து 20, 22, 21 ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா பகவான் என்ன அதாவது என்னுடைய பக்தியை இப்ப நம்ம வந்து பக்தி பண்றோம். இது நம்ம பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி நம்ம வந்து தூய பக்தியில பண்றோம். அப்புறம் யாகம் பண்றோம். 2வது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம் இந்த மாதிரி எல்லாம் பண்றோம்ல, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்றாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா எனக்கு ஆத்ம திருப்தியா தூய பக்தி தான் எனக்கு வேணும் அப்படின்றத இந்த பகவான் வந்து இந்த ஸ்லோகம் மூலியமா 20வது ஸ்லோகம் மூலியமா வந்து சொல்றாங்க. என் அன்பு உத்தவா என் நண்பக்தர்கள் எனக்கு செய்யும் அலாதி பக்தி தொண்டை என் அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராது அப்படின்னு சொல்றாங்க. என்ன யோகம் பண்றது கொண்டு வருகிறது. ஆனா எந்த யோகமும் சாக்கியத்துவமும் சரி, அது தூய பக்தி தொண்டும் சரி, அப்புறம் துறவும் பண்றதும் சரி, துறவியா ஒரு சன்னியாசி இருந்து இதெல்லாம் கூட வந்து எனக்கு இது இல்ல. என் மேல அலாதி பக்தி தொண்டு உள்ளவங்க தான் வந்து எனக்கு வந்து கிட்டும் அப்படின்றத நம்ம 20வது ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கலாம். 21 வந்து பாத்தீங்கன்னா என்னில் முழு நம்பிக்கையுடன் களங்கமற்ற பக்தி தொண்டு ஈடுபடுவதன் மூலம் மட்டுமே பரம புருஷரை என்னை பெற முடியும் அப்படின்றது அவர் சொல்றாருங்க. ஏன்னா அவருடைய வந்து எந்த ஒரு கலப்படமற்ற இல்லாத பக்தி தூய பக்தி இருந்தா வந்துதான் வந்து என்ன நீங்க வந்து பண்ண முடியும், அதை என்னுடைய ஆட்கொள்ள முடியும். என் அன்பான சேவையில் ஒரு குறிக்கோள் என்னை கொல்லும் என பக்தர்கள் நான் இயல்பாகவே அன்பானவன் அப்படின்றாங்க. இத்தகைய தூய்மையான பக்தி தொண்டு ஈடுபடுவதன் மூலம் நாயை உண்பவர்கள் கூட தங்கள் தாழ்ந்த பிறப்பின் மாசுபட்டு இருந்து தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்றத 21வது ஸ்லோகத்தை சொல்ல வர்றாருங்க. என்ன சொல்ல வர பாருங்க, இது சண்டாளன் இருக்காங்கல்ல, சண்டாளன் கூட பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவனோட பக்தி அனநிய பக்தியில அவன் வந்துட்டாங்கன்னு வச்சுன்னா கண்டிப்பா வந்து அவனுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றத இந்த 21வது ஸ்லோகத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். படிங்க மாதாஜி அடுத்தது. டிவிஷனல் சர்வீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Devotional service is the only perfection accepted by all Vedic literatures. Just as when a poor man receives some treasure, he becomes happy. When one attains a devotional service, his material pains are automatically vanquished. As one advances in devotional service, he attains love of Godhead, and as he advances in this love, he becomes free from all material bondage. One should not think, however, that the disappearance of poverty and the liberation from bondage are the goals of devotional service. Love of Krishna, love of God, it is itself the goal, and it consists in realizing the reciprocation of loving service with the Lord. In all Vedic literature, we find that the attainment of this loving relationship between the living entity and the Supreme Lord is the goal of devotional service. Our actual function is devotional service, and our ultimate goal is love of Godhead. Therefore, in all Vedic literatures, Krishna is the ultimate center, and through knowledge of Krishna, all problems of life are solved. படிக்கவா பிரபு? Chaitanya Mahaprabhu quoted a verse from the Batma Prana. There are many different pranas with the instructions for worshipping different types of demigods, but such instructions only bewilder people into thinking that the demigods are supreme. Yes, yet if one carefully studies the pranas, he will find that Krishna, the supreme personality of Godhead, is the only object of worship. For example, in the Markandeya Prana, there is mention of Devi worship or worship of the goddess Durga or Kali. But in the same Prana, it is also stated that all the demigods, even Durga, are but different energies of Vishnu. Thus, the study of the Pranas reveals Vishnu, the supreme personality of Godhead, to be the only object of worship. The conclusion is that directly or indirectly, all types of worship are more or less directed of the supreme personality of Godhead, Krishna. The Bhagavad Gita 9.23 confirms that one who worships the demigods is in fact worshipping only Krishna, because the demigods
demigods are but different parts of the body of Vishnu or Krishna, but that such worship is irregular. Srimad Bhagavatam 11.21.42 to 43 confirms the irregularity by answering the questions. What is the purpose of the different types of worship described in the Vedic literature? In the Vedic literature, there are various divisions. One is called the Karma Kanda, which describe purely ritualistic activities, and another is the Jnana Kanda, which describes speculation on the supreme absolute truth. What then is the purpose of the ritualistic sections of the Vedic literature, and what is the purpose of the Vasana Kanda, which contains different mantras and hymns for worshipping various demigods, and what is the purpose of philosophical speculation on the subject of the absolute truth. Srimad Bhagavatam replies that in actually all of these methods described in the Vedic literature indicate the worship of the Supreme God, Supreme Lord Vishnu. In other words, there are all indirect ways of worshipping the Supreme Personality of Godhead. Sacrifices contained in the ritualistic portions of the literature are meant for the satisfaction of the Supreme Lord Vishnu. Indeed, because yajna sacrifice is specifically meant for satisfying Vishnu, another name for Vishnu is Yajneswara, or the Lord of Sacrifices. Hare Krishna, Prabhu. Continue Pannava, Prabhu. Since neophytes are not in the transcendental level, the Vedic literature advises them to worship different types of demigods according to the situation in the different modes of material nature. The idea is that gradually such neophytes may rise to the transcendental plane and encourage in the service of Vishnu, the Supreme Personality of Godhead. For example, the Puranas advise the neophytes attached to eating flesh to eat it offering to the goddess Kali. Hare Krishna, Prabhu. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் சொல்லிடுறேன் மாதாஜி. இப்போ நம்ம ஏற்கனவே இப்ப நிறைய புராணங்கள் நம்ம 18 குறிப்பா வந்து நான் 11 சரியா கேட்கல பிரபுஜி, உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நான் ஒரு திருப்பி ஒரு ரிப்பீட்டா நான் சொல்லிடுறேன். டைம் வேற எல்லாம் முடியுது. ஒரு நிமிஷம் கேக்குதுங்களா மாதாஜி? இப்போ இப்ப கேக்குது பிரபுஜி. கேக்குது பிரபு. ஹரே கிருஷ்ணா. என்ன பண்றேன்னு தெரியல. இப்ப கேக்குதுங்களா பிரபு? கேக்குது கேக்குது பிரபுஜி, கேக்குது. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, இது வந்து 11 பிராணத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸ்ரீமத் பாகவத்துல வந்து பாத்தீங்கன்னா 11.5:32 சொல்லியிருக்காங்க. அதாவது சரி, ஸ்ரீமத் பாகவத்துல வந்து பாத்தீங்கன்னா 32வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அதுலயே சொல்லியிருக்காங்க. ஓகே. ரெண்டாவது வந்து விஷ்ணு சராசநாமத்துல வந்து 92ல வந்து சொல்லியிருக்காங்க. கண்டினியூ பண்றேன். அப்புறம் கருட புராணத்திலே வந்து பகவானை பத்தி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து கலியுகத்துல வந்து முதல் நான் பூர்ணமாக நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். திருப்பி ரிப்பீட் பண்றேன். 11 பாத்துல வந்து ஸ்ரீமத் பாகவத்துல பாத்தீங்கன்னா
பாகவத்துல வந்து 11.5ல 32 ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. கலியுகத்தில் சிறந்த புத்திமான் அதாவது கதை கிருஷ்ணருடைய நாமங்களை பாடிக்கொண்டிருக்கும் பகவான் அவதாரங்களா வந்து பகவான் வந்து அந்த ஸ்லோகம் மூலியமா ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது விஷ்ணு சரசநாமத்துல வந்து பாத்தீங்கன்னா 92வதுல இதுல வந்து சொல்லியிருக்காங்க பகவானை பத்தி இந்த மாதிரி வந்து காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதே மாதிரி கருட புராணத்திலயும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி 11 புராணத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். அதாவது நம்ம வந்து இப்ப நம்ம இதுல படிச்சது வந்து 42வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, இது பகவத்கீதையில இல்ல, இது வந்து ஸ்ரீமத் பாகவத்துல முழு உலகிலும் என்னை தவிர வேறு யாருமே வேத அறிவின் ரகசியத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றாங்க. யாருமே வந்து பகவானுடைய லீலையை வந்து புரிஞ்சு, வேதம் கூட பாத்தீங்கன்னா கூட அதோடைய கடமையை தான் அவர் சொல்லுமே தவிர நம்மளை எப்படி நம்மளை வழி நடத்தணும் அப்படிதான் சொல்லுமே தவிர என்னுடைய அதாவது ரகசியத்தை வந்து அது புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத நம்ம 42வது ஸ்லோகத்துல நம்ம வந்து பாகவதத்துல நம்ம தெரியலாம். ஏன்னா எல்லா இது வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு தான் தெரியுன்றது சொல்லிடுறாங்க. 43ல வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள் வகுத்துள்ள யாகம் நானே, வணங்கத்தக்க தெய்வம் நானே, நானே தான் பல்வேறு தவங்களின் கருதுகோளாக முன்வைக்கப்படுகிறேன். மேலும் நான் மட்டுமே தத்துவ பகுத்தறிவு மறக்கப்படுகிற ஆழ்நிலை ஒளி அதிர்வு என்னை அனைத்து வேத அறிவுகளும் இன்றியமையாத பொருளாக நிறைவேறது அப்படின்றத 43வது ஸ்லோகம் மூலியமா நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். நான் பேசுறது கேக்குதுங்களா? நான் சிம்பிளா சொல்லிடுறேங்க. அதாவது பகவத்கீதையில 9வது அத்தியாயத்துல என்ன சொல்லி பாத்தீங்கன்னா 23வது ஸ்லோகத்துல மற்ற தேவர்கள் நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டும் வழிபடுகின்றனர் குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழிபாடு செய்யப்படுவதாகும் அப்படின்றத இதை பத்தி அவர் வந்து பகவான் வந்து அத பகவத்கீதையில சொல்றாருங்க. அதே மாதிரி 7வது அத்தியாயத்துல 19வது ஸ்லோகத்திலையும் சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இப்ப டைம் இல்லை, நான் அது ஃபுல்லா படிச்சுட்டு இதுல விளக்கமா சொல்லிடுறேன். பற்பல பிறவிகள் என் பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக என்னையே எல்லாமே அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மாவே மிகவும் அரிதானவன் அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம இந்த பகவத்கீதையில நம்ம வந்து 7வது அத்தியாயத்துல நம்ம 19வது ஸ்லோகத்துல நம்ம பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பிரம்ம சமீதால வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து 5.1ல வந்து சொல்லிருக்கீங்கன்னா கிருஷ்ண பரமபுருஷ அறிவு நித்தியம் பேரான்பம் நிறைந்த உடல் கொண்டவர், அவருக்கு எந்த தோற்றமும் இல்லை, அவரே கோவிந்தா என்று அழைக்கப்படும் மூல நபர், மேலும் அனைத்து காரணமாவர் அப்படின்றத வந்து இதுல வந்து 5வதுல வந்து பிரம்ம சமீதால சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாகவதத்துல 1.3ல வந்து 38வது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குறிப்பிட்ட அவதாரங்கள் அனைத்தும் பகவானின் அம்சங்களாக அல்லது அம்சங்களாகத்தான், ஆனால் பகவானின் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுழு கடவுளாக நாஸ்திகர் தொல்லை விளைவிக்கப்படும் போதெல்லாம் அவர்களுக்காம் பிரபஞ்சத்தில் தோன்றுகிறார், ஆஸ்திகர்களை காப்பாதுக்காக பகவான் அவதரிக்கிறார் அப்படின்றத பாகவதம் 1.3ல ஸ்லோகத்துல 28வது ஸ்லோகத்துல இதுல சொல்ல வராங்க. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைத்தன்ய மகாபிரபுல இதுல வந்து 5வது சாப்டர்ல வந்து இதோட விளக்கம் தான் நான் சொல்லிடுறேன், எனக்கு டைம் இல்லைனால. இதுல பாகவத்துல 1.2ல 11ல வந்து 16 ஸ்லோகத்துல வந்து பரபிரம்மையை அறிந்தவர்கள் கற்றறிந்த ஆன்மீக இந்த இரண்டொரு மெய்ப்பொருளை பரமாத்மா அல்லது பகவான் என்றே அழைக்கப்படுகின்றனர் அப்படின்றது அந்த பாகவத்துல 1.2ல 11வது ஸ்லோகத்துல நம்ம சொல்ல வராருங்க. அதே மாதிரி பாகவத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு 10வதுல வந்து 10வது காண்டத்துல வந்து 14வது அத்தியாயத்துல 55வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா அனைத்து உயிரினங்களுக்கும் கிருஷ்ணரே மூல ஆன்மா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முழு பிரபஞ்சத்தின் நன்மைக்காக அவர் தனது காரணமற்ற கருணையால் ஒரு சாதாரண மனிதர் தோன்றினார். அவர் தனது உள் ஆற்றலையும் வலிமையும் இதை செய்துள்ளார். இது வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு இது விளக்கம் கொடுக்குறாரு. அந்த பெர்பெக்ட நீங்க படிச்சீங்கன்னா அது விளக்கம் வரும். ஏன்னா இப்ப நமக்கு டைம் இல்லாமல நான் இதா சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பகவத்கீதையில வந்து கடைசி 10வது அத்தியாயத்தில் 42வது ஸ்லோகத்திலையும் ஆனால் இதனையும் விவரமாக அறிந்தவன் தேவை என்ன அர்ஜுனா, என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அனைத்தையும் தாங்குகிறேன் அப்படின்றது பகவத்கீதையிலையும் இதை வந்து பகவான் வந்து அவருடைய லீலை மூலமா இதை சொல்ல வராருங்க. எனக்கு சரியா கரண்ட் இது இப்ப நெட் ப்ராப்ளமா இருந்தாலும் எனக்கு சரியா இது பண்ண முடியல. நிறைய விஷயம் சொல்லலாம்னு நினைச்சேன், என்னால பண்ண முடியல. நினைச்சுக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணுங்க.